ஹலோ மக்களே, நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். எனக்கு காரம் நிறைய பிடிக்கும்ன்றதால நான் காரம் சேர்த்துக்கிறேன். கம்மியாக வேணுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய வேக வச்ச உருளைக்கிழங்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா ஒரு ஸ்டஃப் மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அதை நமக்கு தேவையான ஷேப்பில் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவுலேயும் பிரெட் க்ரம்ஸ்லேயும் இப்போ நான் வந்து டிப் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரீசரில் வச்சு நம்ம ஃப்ரீஸ் பண்ணிக்கணும். ஏன் ஃப்ரீஸ் பண்ண சொல்கிறேன்னா, அப்போ தான் எண்ணெயில் போடும்போது உடையாமல் வரும். ஃப்ரீஸ் பண்ணதை நம்ம சூடாக ரெடி பண்ணி வச்சுருக்க ஆயிலில் போட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம சாஸோ மைனோஸோ வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிவிட்டு போயிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.